வெல்கம் பேக் தமிழ் கேமர்ஸ். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு ஏர்னிங் ஆப் தான். அது வந்து மினிஜாயின் ஒரு ஆப் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆப்லேருந்து ஒரு பகுதி தான் இது. ஆனால் வேறு லெவல் அமௌண்ட்டு தராங்க. ஆனால் ப்ரூஃப்னு எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் அமௌண்ட் ஈஸியாக சேர்த்தலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 ரூபா எடுக்கலாம், கன்ஃபார்ம் எடுக்கலாம். உங்கள் திறமையை பொறுத்து தான் இருக்குது. அந்த என்ன ஆப்னா பாருங்கள், ஹாப்பின்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆப் தான் அது. இருங்க அந்த ஆப்பில் போயிடுறேன். இன்டர்ஃபேஸ் வந்து ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். லாகின் பண்ணி வந்துடலாம் உள்ளார. இதில் வந்துட்டிங்கன்னா இருங்க, இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அது எப்படின்னா ஒவ்வொரு சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும். அதை ஒன்று சேர்த்த மாதிரி வரும். இப்போ 9 10 இது ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸிங்க. பாருங்க தான், அவ்வளோதான். 10 சேர்த்து வச்சு 9 இப்படி சேர்த்திட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்று 33 ரூபா என்ன வச்சுருக்கேன். இந்த மாதிரி வித்ரா ஆப்ஷன் போயிடலாம் வாங்க. வித்ரா ஆப்ஷன் வந்தாச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், லோடிங் ஆகுது. மினிச்சாயோட அஃபிஷனல் தான் பார்த்துக்கோங்க. 1 ரூபா அந்த எடுத்து காட்டுற வித்ரா உங்களுக்கு லைஃப் ஃபேமிலி ஃபுல் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வித்ரா கொடுத்துட்டேன். அதில் பேடிஎம் நம்பருக்கு அக்கௌண்ட் கேட்குது. இதை போகிறேன்னு கொடுக்குறோம். வெரிஃபிகேஷன் கோட் கேட்குது. கோட் சென்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். கோட் சென்ட் பண்ணிட்டாங்க. 82 49 போட்டாச்சு. பின் கொடுத்தாச்சு. நேம் கேட்பாங்க, நேம் கொடுத்துருங்க. சும்மா கொடுத்துருங்க, ஏதோ ஒரு நேம் கொடுத்துருங்க. இமெயில் அட்ரஸ் கேட்பாங்க, அது கொடுத்துக்கோங்க. என்ன இமெயில் அட்ரஸ் வச்சுருக்கீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கோங்க. வித்ரா கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகுது. கன்ஃபார்ம் கொடுத்த அடுத்த செகண்டே வந்துடும், உனக்கு ரிசீவ் ஆயிரும். இப்போ பாருங்கள், பேடிஎம் போயிடலாம் வாங்க. பேடிஎம் போயிடலாம். இருங்க, பேமெண்ட் ப்ரூஃப் லைஃப் பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு காட்டிகிட்டு தான் இருக்கேன். நீங்கள் கட் பண்ணவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை. லைஃப் பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். பாஸ்புக் போயிடுவோம். பாருங்கள், 1 ரூபி ஜஸ்ட்டு பாருங்கள். ஜஸ்ட் இப்போ தான் பாருங்கள். டைம் கூட பார்த்துக்கோங்க. ஜூன் 30 கரெக்டாக 1 நிமிஷம் சென்ட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக பேமெண்ட் தராங்க. நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். நம்பி இந்த ஆப் ஏற்றலாம். பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துட்டிங்க. என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு காட்டுறேன். 100 ரூபா வந்து வித்ரா எடுத்துக்கலாம். 1000 ரூபா 10,000 ரூபா எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம் தான். ஈஸியாக எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னென்ன ஆப்ஷன் இருக்குது பார்த்துங்க. ஜாய் ஸ்பின்னு, அதுவும் ஜாய் ஸ்பின் இருக்குது. ரொம்ப ஈஸியான ஆப்பு. அமௌண்ட்டாக நீங்கள் தரமாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். கண்டிப்பாக அமௌண்ட்டு தருவாங்க. ப்ராமிஸாக அமௌண்ட்டு தருவாங்க. இதில் பாருங்கள், இது வந்து டெய்லியும் அன்லிமிட்டட் ஸ்பின்னு. 1 பைசா கிடைக்கும். இதுலேயே நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பின் ஃப்ரீ ஸ்பின் கொடுப்பாங்க. இதுலேயும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓகேவா? அப்படி தான், வேறு வழியே இல்லை. அப்படி தான் சேர்த்துறது மூலமாக தான் சேர்த்திட்டு பார்த்தீங்கன்னா 10 11 12 அந்த மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டு போகலாம். வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிளாகவும் வேலை செஞ்சு பண்ணலாம். பாருங்கள், அவ்வளோதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம். கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ஓகேவா? வீடியோ மறக்காமலாம் பார்த்துருங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க.